வெல்கம் டு மித்து கிராஃப்ட் அண்ட் கிச்சன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது அவல் லட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்களா, லைக் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். ஒரு கப் அவல் எடுத்து வச்சுருக்கேன். அதுலேயும் பாதி கப் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், துருவின தேங்காய். பாதி கப் நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சம் கேஷ்யூ நட் எடுத்து வச்சுருக்கேன். அது போட்டால் நல்லாயிருக்கும், வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு டவா எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம 1 டீஸ்பூன் நெய் எடுத்துக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் நட்ஸ் எடுத்துக்கோங்க. நட்ஸ் வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதை லைட்டாக ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஒரு நல்லாயிருக்கும், அந்த லட்டுக்கு நல்லா ஒரு க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ அதனால் நான் நட்ஸ் சேர்த்துருக்கேன், வேண்டானா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. நம்ம வேறு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுலேயே கொஞ்சம் நெய் இருக்குது. அதுலேயே நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கோம்ல 1 கப் அவல், அதை நான் எனக்கு சம்பா அவல் தான் கிடச்சிது. ஸோ உங்களுக்கு எந்த அவல் கிடச்சாலும் எடுத்துக்கோங்க, ஒயிட் அவல்னாலும் எடுத்துக்கலாம். நான் எனக்கு சம்பா அவல் கிடச்சனால நான் அதை யூஸ் பண்ணிக்கிறேன். லைட்டாக அது நல்லா ப்ரௌன் ஆகிற மாதிரி. இப்போ பாருங்கள், நெய்யெல்லாம் நல்லா அப்சர்வ் ஆயிடுச்சு. அப்சர்வ் ஆனதுக்கப்புறமா நல்லா ஒரு கிறிஸ்பினஸ் வரணும். கையில் எடுத்து பார்த்திங்கன்னா அப்படி உடஞ்சி போகிற மாதிரி, அப்படி அந்த மாவு டெக்ஸ்சருக்கு வந்த மாதிரி வரும். அப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது அதுதான் நம்மளோட டெக்ஸ்சரே. இப்போ பாருங்கள், என்ன அழகாக அப்படி பொடிஞ்சு வர்ற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, கிறிஸ்பியாக இருந்த மாதிரி. அதை என்ன பண்ண போகிறோன்னா, நல்லா மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டு பவுடராட்டு வரும், அந்த ஒரு மாதிரி லைட்டாக திருத்திராக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ அதே டவாவில் என்ன பண்ணுறேன்னா, 1/2 கப் தேங்காய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. துருவன தேங்காவாக யூஸ் பண்ணிக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். அப்போ நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி அந்த டெக்ஸ்சரை கொண்டு வரணும். பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். எல்லாமே வறுத்து நம்ம சேர்த்தோன்னா அந்த லட்டு 1 or 2 days 2 or 3 days நம்ம கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ அதனால் நம்ம எல்லாமே வறுத்து சேர்த்துக்கிறோம். அந்த ப்ரௌன் கலரில் தேங்காய் வறுபட்டுருச்சுன்னா அந்த சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நம்ம எல்லாமே வறுத்து எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. அதுக்கு நம்ம கரிஞ்சிடாது, அந்த ட்ரை ஆகும்ல, அந்த ஈரப்பதம் போய் ஒரு மாதிரி ட்ரை ஆகிற மாதிரி இருக்கும்ல, அதுதான் அதோட டெக்ஸ்சரே. அதையே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம அவல் அரைச்சாச்சு. இப்போ ஜாரில் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் பாருங்கள், லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்குது. அதோட சேர்த்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரை இருக்குல்ல, நம்ம நாட்டு சர்க்கரையை போட்டுக்க போகிறோம். அது உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. எனக்கு அதில் 1/4 கப் தான் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் நான் அதை எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து 2 பல்ஸ் சுற்றினாலே போதும், ஏன்னா ரொம்ப கிரைண்ட் பண்ண வேணாம். அது கூட சேர்த்து ஒரு ஏலக்காவும் போட்டுக்கலாம். ஏலக்காவும் நீங்கள் லைட்டாக தள்ளி போட்டாலும் பரவாயில்ல, நான் அதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் அப்படி போட்டுக்கோங்க, நல்லா கிரைண்ட் ஆயிரும். இப்போ பாருங்கள், ஒரு 2 பல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், லைட்டாக ஆப்பினாலும் இந்த ஸ்வீட்டோட சேர்ந்து மாதிரி அந்த கிரட்டினஸ் மாதிரி வந்துச்சு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ஸ்வீட்டும் அந்த தேங்காவும் மிக்ஸ் ஆகிடுச்சுல. ஸோ அதனால் அதுக்கு வேறு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே அவல் திரிச்சு வச்சுருந்தோம்ல, அது கூட நம்ம இது மிக்ஸ் பண்ணிவிட்டு, அது கூட நம்ம நட்ஸ் எல்லாம் இது வச்சுருந்தோம்ல, நெய்யில் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதையும் எடுத்துக்கோங்க. அதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக பிடிச்சி பார்க்குறேன், அது உதிர்ந்து போகுது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, அது 1 டீஸ்பூன் நம்ம 1 டீஸ்பூன் 1/2 டீஸ்பூன் நம்ம நெய் எடுத்துக்கலாம். அப்போனா கொஞ்சம் பிசைறதுக்கு கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதனால் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசையும் போது நம்மளுக்கு அந்த கைக்கு ஒரு ஈரப்பதம் லைட்டாக தெரிஞ்ச மாதிரி தெரியும். அந்த மாவை பிடிச்சி பார்க்கும்போது அப்படி இறுகி வரும். அப்படி இறுகலை அப்படின்னு உங்களுக்கு லூஸாக இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் நெய் வேணால் ஊற்றிக்கோங்க. அது ஒரு டேஸ்ட்டாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா பிடிச்சி வரும்போதே அந்த நம்ம பிடிக்கும் போது அந்த கொலக்கட்டை மாதிரி லைட்டாக அந்த உருண்டை பிடிக்கும் போதே என்ன ஆகும்னா, அந்த உதிர்ந்து போகாமல் நம்மளுக்கு அப்படியே அழகாக இருக்கும். அந்த சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக லைட்டாக ஒரு கிறிஸ்பினஸோடு இருக்கும். அந்த ஒரு மாதிரி அந்த என்ன சொல்கிறது, பொரி மாதிரி இருக்கும்ல, அந்த பொரி பொரிஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக்ஸ் இது. ஒரு ஈவினிங் டைமில் நம்ம செஞ்சு கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியாக கூட இருக்கும். நெய், அவல், தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கனால அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தி ஃபுட்டாகவும் ஆச்சு. நம்மளுக்கு அது அவங்களுக்கு டேஸ்ட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கும். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ் என்ன சொன்னாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.